வணக்கம், நான் தான் உங்கள் வெல்றுவாலா பேசுகிறேன். இந்த வேலை எங்கே பார்த்தீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாயல்குடி பக்கத்தில் பிள்ளையார்குளம் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த வேலை நம்ம பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் இந்த ஆட்டுக்கொட்டாய் மாதிரி ஒன்று போட்டிருக்கோம். இது ஃபுல்லாமே கஸ்டமர் வந்து சிமெண்ட் சீட்டை வச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே மேடம் அப்படின்ட்டு நம்ம ஃபுல்லாமே நம்ம ஏ ட்ரெஸ் மாதிரி அடித்து ஃபுல்லாகவே நம்ம வந்து சிமெண்ட் சீட் தான் போட்டிருக்கோம். பார்க்குறதுக்கு நல்லா அவுட்புட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த 2 பக்கமும் நம்ம சிமெண்ட் சீட்டு போட்டாச்சு. மழை வந்தால் சாரல் ஈரல் அடிக்காத மாதிரி தூணுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஒரு 2 அடி வந்து நம்ம கேப் விட்ருக்கோம். அதனால் பார்த்தோம்னா அந்த சாரல் ஈரல் கொஞ்சம் கம்மியாகும் உள்ளே வர்றதுக்கு. நீங்கள் அவுட்புட்டு பார்ப்பீங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி வேலை உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நம்பரை பின் பண்ணுங்கள். ஓகே.